இந்த கையில் சாப்பிட மாட்டேன். நீங்கள் சாப்பிட்டு நல்லது. You have arrived at your destination. The destination is on your left. எங்கடா என்னோட எனக்கு தம்பா இல்லை அதெல்லாம் தம்பா இது தம்பா தானே கையில் சாப்பிட மாட்டேன். நீங்கள் சாப்பிட்டு நல்லது. Oh, never got your name. Why that? I forgot already. Hey, இப்போ வீடியோ எடுக்கிறாரு அவர் யூடியூப் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணுறது இப்போ பார்த்து ஏற்கனவே பாருங்களா வைரல்